ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல் ஸ்டைல் மேக்கர்ஸ். நம்ம சேனலில் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ப்ளூடூத் ஹெட்செட் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது இப்போ ஹெட்ஃபோன் யூஸ் பண்ணுறவங்கள விட நெக் பேண்ட் யூஸ் பண்ணுறவங்க ரொம்பவுமே ஜாஸ்தி ஆயிட்டாங்க. இது கழுத்தில் போடுறதுக்கு ரொம்ப ஸ்டைலாக கெத்தாக இருக்கிறதுனால ஜென்ஸ் ஆகட்டும் லேடிஸ் ஆகட்டும் எல்லாருமே இதை விருப்பப்பட்டு வாங்கிக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு ப்ளூடூத் ஹெட்ஃபோனோட அன்பாக்சிங்கை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். போட் பிராண்ட்ல இருந்து ஒரு ப்ளூடூத் ஹெட்ஃபோனை தான் அன்பாக்ஸ் பண்ணி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சேவ் நேச்சர். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுடைய ப்ளூடூத் ஹெட்ஃபோன். இதை நான் அமேசான்லேருந்து பர்ச்சேஸ் பண்ணேன். பை லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் இந்த பார்சலை அன்பாக்ஸ் பண்ணிடலாம். இந்த கவரை ஓப்பன் பண்ணதுமே நமக்கு உள்ளுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா டைரெக்டாகவே போட் ராக்கர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ளூடூத் ஹெட்ஃபோனோட பாக்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. போட் ராக்கர்ஸ் 235F. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாடல். போட் அப்படிங்கிறது ஒன் ஆஃப் த பெஸ்ட் ஹெட்ஃபோன் பிராண்ட். ஸோ அதனால தான் நான் போட் பிராண்ட்லேருந்து ப்ளூடூத் ஹெட்செட் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இந்த ஹெட்ஃபோனோட ஃபியூச்சர்ஸ் எல்லாம் பேக் சைடில் கொடுத்துருக்காங்க. தென் இப்போ இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணி நம்ம ஹெட்செட்டை வெளியே எடுக்கலாம். நார்மல் ஹெட்செட்டுக்கும் இந்த ப்ளூடூத் ஹெட்செட்டுக்கும் உள்ள ஒரே ஒரு டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா, நார்மல் ஹெட்செட்டை நம்ம எந்த ஒரு சார்ஜும் போட தேவை கிடையாது. பேட்ரி யூசேஜ்லேருந்து எதுவுமே வராது. பட் இந்த ப்ளூடூத் ஹெட்செட்டில் நம்ம சார்ஜ் போட்டு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ இந்த பார்சலை நம்ம அன்பாக்ஸ் பண்ணிட்டோம். இதுக்குள்ளே ஒரு குட்டி பார்சல் இருக்குது. அதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு சில புக்லெட்ஸ் அண்ட் யூஎஸ்பி கேபிள், தென் ஒரு சில ஸ்டிக்கர் கூட கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா யூஎஸ்பி கேபிள் தான், ஸோ டைப் சி கிடையாது. தென் இந்த கேபிள் யூஸ் பண்ணி தான் நம்ம நம்மளுடைய ஹெட்செட்டை சார்ஜ் போடணும். அதே போல் இதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் பட்ஸ் வேரியஸ் சைஸில் கொடுத்துருக்காங்க. தென் 1 year வாரண்டி கார்டு, தென் புக்லெட்ஸ், ஃபைனலாக போட் அப்படிங்கிற ஒரு ஸ்டிக்கர் கூட கொடுத்துருந்தாங்க. சரி வாங்க இப்போ இந்த ஹெட்செட்டை வெளியே எடுத்து பார்க்கலாம். வாவ், ஹெட்செட்டோட அந்த ஃபினிஷிங் வேற லெவலில் இருக்குது. இது ஒரு மேக்னெட்டிக் லாக் ஆகக்கூடிய ஒரு ஹெட்செட். போட் அப்படிங்கிற அந்த பிராண்ட் அந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது மேக்னெட்டிக் பவர் இருக்குது. ஸோ நம்ம அது ரெண்டையும் கிட்டத்தால வச்சோம் அப்படின்னா அது ஒட்டிக்கும். பார்த்தீங்களா, இந்த மாதிரி அதுவே ஆட்டோமேட்டிக்காக ஒட்டிக்கும். ஸோ உங்கள் கழுத்தில் போடும்போது இது கண்டிப்பாக எங்கேயும் கலந்து விழுகிறதுக்கான சான்சஸ் கிடையாது. போட் அப்படிங்கிற அந்த பிராண்டை எங்கே பார்த்தாலும் கொடுத்துருக்காங்க. தென் இந்த நெக் பேண்ட் அண்ட் அந்த ஒயர் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே போல் நெக் பேண்டோட லெஃப்ட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பவர் பட்டன் அண்ட் வால்யூம் கீஸ் கொடுத்துருக்காங்க. இதை யூஸ் பண்ணி நம்ம ஆடியோ கண்ட்ரோல் கூட பண்ணிக்கலாம். இதோ இப்போ இந்த ப்ளூடூத் ஹெட்செட்டை ஆன் பண்ணோம் அப்படின்னா அந்த இடத்துல எல்இடி லைட் எரியுது பார்த்தீங்களா. அந்த எல்இடி லைட் பார்த்தீங்க அப்படின்னா ப்ளூ கலரில் கிளிக் ஆச்சு அப்படின்னா ப்ளூடூத் ஹெட்செட் ஆன் ஆயிருச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் நம்ம மொபைல் ஃபோனில் ப்ளூடூத் ஆன் பண்ணி போட் ராக்கர்ஸ் அப்படிங்கிற ப்ளூடூத் ஹெட்செட் கூட ஈஸியாக பேர் பண்ணிக்கலாம். அதே அந்த பவர் பட்டனை லாங் ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா ப்ளூடூத் ஆஃப் ஆயிரும். இதோ நம்ம மொபைலில் போட் ராக்கர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது பார்த்தீங்களா. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுடைய அந்த ஹெட்செட்டோடைய நேம். அதனுடைய பேட்டரி பர்சன்டேஜையும் பக்கத்துலேயே காட்டுது பார்த்தீங்களா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஸ்டைல் மேக்கர்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.